Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க யூனிக் சேனல். நான் உங்கள் பிரகாஷ். ஃப்ரெண்ட்ஸ், துபாயில் வந்து இந்த வாரம் வந்து ஏர் ஷோ நடந்துட்டுருக்கு. அதாவது நவம்பர் 17 இந்த மந்த் நவம்பர் 21 வரைக்கும் துபாயில் வந்து ஏர் ஷோ நடந்துட்டுருக்கு. இந்த ஏர் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ண வந்து எனக்கு ஒரு லக்கியான சான்ஸ் ஒன்று கிடைச்சது. அந்த சான்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு நான் மட்டும் ஏர் ஷோ பார்த்தாது நம்ம வியூவர்ஸ்க்கு ப்ளஸ் சப்ஸ்கிரைபருக்கு எல்லாமே இந்த ஷோ வந்து வீடியோ மூலிமா காட்டலாம். அந்த மாதிரி தாட்டில் தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ வந்து சூப்பராக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏர் ஷோ 2019 வந்து துபாயில் இருக்கிற அல்மக்தம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் நடந்தது. ஏர் ஷோ வந்து ரன்வேல தான் நம்ம போய் பார்க்க முடியும். ஆனால் ஏர் ஷோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏர்போர்ட்டுக்குள்ளேயே நிறைய ஸ்டால்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நிறைய பெரிய பெரிய ஏவியேஷன் கம்பெனிஸ் எல்லாமே அதோடு பல நாடுகள்லேருந்து வந்து இங்கே வந்து ஸ்டால்ஸ் வச்சுருந்தாங்க. அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து சேல்ஸ் ஆகட்டும், டெவலப் பண்ணுறதுக்காகட்டும், ப்ரமோட் பண்ணுறதுக்காகவும் இந்த மாதிரி நிறைய ஸ்டால்ஸ் வச்சுருந்தாங்க. அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது வந்து நம்ம இந்தியாவிலேருந்து வந்திருக்கிற HAL ப்ளஸ் Brahmos உடைய ஸ்டால்ஸ் தான் இந்த நம்ம வீடியோவில் முதல்ல பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்தியா ஸ்டால்ஸ் எல்லாம் எந்த மாதிரி இருந்தது, எந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் இருந்தது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா இந்தியாவோட ஸ்டால்ஸ் எப்படி இருந்தது? இந்தியாவோட ஸ்டால்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ரஷ்யன் ஏவியேஷனுடைய ஹெலிகாப்டர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ஹெலிகாப்டர் வந்து நான் பர்மிஷன் கேட்டேன். அந்த ஹெலிகாப்டர் வந்து ஷூட் பண்ணேன். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே ப்ளஸ் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஹெலிகாப்டர் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெலிகாப்டர் வந்து ரஷ்யன் ஏவியேஷனுடையது. இந்த ஹெலிகாப்டர் மாடல் வந்து KW505 ஹெலிகாப்டர். KWனா கில்லர் வேல் அந்த மாதிரி தான் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அவங்கக்கிட்ட கேட்கும்போது. இதோட அப்ராக்சிமேட் ப்ரைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டருடைய இது வந்து $1,97,000 வந்து காஸ்ட் சொல்லியிருக்காங்க. மேபி வெறும் ஹெலிகாப்டர் மட்டும்தான் நினைக்கிறேன். இந்த ஹெலிகாப்டர் மாடல்லையே 2 விதமாக இருக்குது. KW505, KW505 TRBன்னு. இதோட கிராஸ் வெயிட் பார்த்தீங்கன்னா 1335 கேஜின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இதோட அப்ராக்சிமேட் எம்டி வெயிட் பார்த்தீங்கன்னா 812 கேஜி மட்டும்தான் இதோட எம்டி வெயிட் இருக்குது. இதோட ஸ்டாண்டர்ட் ஃபியூல் பார்த்தீங்கன்னா KW505 வந்து 150 லிட்டர் பிடிக்கும். KW505 TRB பார்த்தீங்கன்னா 300 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு ஃபியூல் வந்து நீங்கள் ஃபில் பண்ணலாம். இதோட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா KW505 வந்து 175 km/h போகும். KW505 TRB பார்த்தீங்கன்னா 195 km/h போகும். மேக்ஸிமம் ரேஞ்ச் வந்து இப்போ நீங்கள் பார்த்துருக்க ஹெலிகாப்டர் வந்து 510 km தான் இதோட ரேஞ்ச் இருக்குது. இதுதான் இந்த ஹெலிகாப்டர் பற்றி எனக்கு தெரிஞ்ச ஃபுல் டீட்டெயில்ஸ். ரஷ்யன் ஏவியேஷன் KW505 ஹெலிகாப்டர். நெக்ஸ்ட் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் ஏரோஸ்பேஸ் கம்பெனி போயிங் ப்ளஸ் அதோட UAE உடைய பிக்கெஸ்ட் ஏர்லைனான எமிரேட்ஸ். இந்த 2 கம்பெனியோடைய ஸ்டால்ஸ் தான் இந்த இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் மீதி டீட்டெயில்ஸ் அங்கே பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான ஸ்டால்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே போயிங், எமிரேட்ஸ் ப்ளஸ் இந்தியா எல்லாமே பார்த்தாச்சு. வாங்க இப்போ ஏர் ஷோ போய் பார்க்கலாம். வீடியோ என்ஜாய் பண்ணுங்கள். நான் கடைசியில் வந்து பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இன்னும் நிறைய வீடியோலாம் ஷூட் பண்ணியிருக்கேன். மொத்தமாக எல்லாமே ஒரே வீடியோவில் போட்டால் வந்து வீடியோ வந்து லென்த்தாக போயிடும். அதனால தான் இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணியிருக்கேன். எமிரேட்ஸுடைய A380யோட ஃபுல் ரிவ்யூ எல்லாம் பண்ணியிருக்கேன். அதோடு சேர்த்து இன்னும் ஏர் ஷோவுடைய வீடியோஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாமே அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்த வீடியோ வந்து இன்னும் ஒரு 4-5 நாளுக்குள்ளேயே நான் அப்லோட் பண்ண மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நல்ல வீடியோஸ் ப்ளஸ் நல்ல டெக் வீடியோஸ்க்காக நம்ம சேனலில் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி விடுங்க. இந்த சேனல் அப்டேட் பண்ணுற எல்லாம் யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இவ்வளோ தான். மீண்டும் ஒரு நல்ல டாப்பிக்கோட அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ்.